அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற கவிதையானது இளைய தளபதி விஜயின் புலி படத்திற்காக எழுதிய பாடல். புலி படம்னா இப்போ வந்து சேர்ந்த படம் நினைக்கிறீங்களா? இல்லைங்க, இந்த புலி படத்தை தலைப்பு வைத்து எஸ்ஏஸ்ரீயாவின் இயக்கத்தில் விஜய் நடிப்பதாக இருந்தது ஒரு படம். இதுக்கு முன்னாடி அந்த படம் சில காரணங்களாக நிறுத்தப்பட்டிருச்சு. அந்த எஸ்ஏஸ்ரீயாவின் இயக்கத்தில் அந்த படம் தொடங்கும் பொழுது எங்கள் அண்ணனுடைய முயற்சியால் நான் இசைச்சுவையை சந்திக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடச்சிச்சு எனக்கு. அதுக்கு முந்தின நாள் இரவு அவரை சந்திக்க போகிறோம், நம்ம ஒரு சிறப்பான பாடலை கொண்டு போனோம் அப்படின்னு முயற்சி எடுத்து என்ன படம் பண்ண போகிறாரு, யாரை வச்சு பண்ண போகிறான்னு திருடம் பொழுது அவர் வந்து விஜய் வச்சு படம் பண்ண போகிறாரு. படத்தின் பேர் புலி அப்படிங்கிற செய்திகளை சேகரித்தேன். சரி, விஜய் படத்துக்கு பாடல் எழுத போகிறோம் நம்ம, அப்போது அவர் படத்தின் பேராக வச்சு ஒரு பாடல் எழுதி கொண்டு போயிட்டு எஸ்ஏஸ்ரீயிட்ட காட்டலாம் அப்படிங்கிற முயற்சியில் அந்த இரவு அந்த பாடலை எழுதினேன். மறுநாள் எஸ்ஏஸ்ரீயை சந்திக்கேன், அவர்கிட்டையும் அந்த பாடலை நான் காட்டினேன். நான் அவரும் படம் நல்லாயிருக்கு, படம் பேச்சுவார்த்தையெல்லாம் போய்கிட்டுருக்கு, நான் தொடங்கும் போது உங்களுக்கு செய்தி அனுப்புறேன்னு சொன்னார். ஆனால் ஏதோ சில காரணங்களால் படம் தொடங்கப்படலை, அப்படி நிறுத்தப்பட்டு விட்டது. அந்த கவிதைகளை அந்த பாடலை தமிழக மக்களுக்கு கொண்டு சேர்க்கணும்னு ஆசைப்பட்டேன். அதனால தான் இப்போ இந்த பதிவை நான் பதிவு செய்கிறேன். நீங்கள் அந்த பாடலுள்ள கவிதையை கேளுங்க, விஜய் படத்தின் பேராகவே வரும். இது பாடலின் பல்லவி, அது மட்டும் சொல்கிறேன். கேட்டுவிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் பதிவிடுங்க. நன்றி. சிவகாசி வெடி போல சிரிக்கிறார், சிவகாசி வெடி போல சிரிக்கிறார், பார்த்தா திருப்பாச்சி அருவாளா முறைக்கிறார், மதுர வீர சாமி போல பார்க்கிறார், மதுர வீர சாமி போல பார்க்கிறார், என்ன கிள்ளி போல ஓரக்கண்ணால் தாக்குறார், புலினானு பூனை இல்ல புரிஞ்சிக்கோ, புலினானு பூனை இல்ல புரிஞ்சிக்கோ, நான் பதுங்கிறதே பாயத்தான் தெரிஞ்சிக்கோ, ஆதியும் மந்தமும் புரியாது, ஆதியும் மந்தமும் புரியாது, உன்னை அடையாம யாவும் இது பிரியாது என்றும் எழுத்தாணி முனையில் கவிஞர் செந்தமிழ்தாசன். தமிழ் எனது மூச்சு, அது இருக்கும் வரை நான் ஒரு நன்றி.